Subscribers and followers will be given a chessboard. செஸ் விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் செஸ்போர்டு வழங்கப்பட உள்ளது. A chessboard will be given to promote the game of chess. தேர்ந்தெடுக்கப்படும் சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோயர்களுக்கு செஸ்போர்டு வழங்கப்படுகிறது. செஸ்போர்டு is given to selected subscriber and followers. அனைத்து வீடியோக்களையும் முழுமையாக பார்த்து சிறந்த கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் தேர்வு செய்யப்பட்டு செஸ்போர்டு வழங்கப்படும். Those who watch the all videos fully and give the best comments will be selected and given a chessboard. Hi friends, நாங்க ChessAircraft யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். அதுல நாங்க நிறைய வீடியோஸ் போட்டுருக்கோம். பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.